இப்போ கொலை இன்னி வரைக்கும் தெரில அது மர்மம் என்னன்னு. இப்போ ஸ்மித்து கள்ளக்குறிச்சியில் என்ன ஆச்சு? ஆனால் பார்த்தா ரெண்டுமே எஸ் தான் வருது. அதாவது சில விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிசயமாக இருக்கும். அதனால தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ஒரு விஷயம் வந்து பார்க்கணும். எப்படின்னா கணியன் குன்றனார் சொன்னாருங்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர், திருவள்ளுவர் சொன்னார் அகரம் முதல் எழுத்தெல்லாம், அப்புறம் மறைமொழி காற்றி விடும். அப்படி அந்த இதெல்லாம் இது பண்ணும்போது நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், மலேசியா சிங்கப்பூர் குவைத் சவுதிக்கு இடையில் அவங்க வந்தாங்க, இங்கே வந்து சேர்ந்தாங்க. இங்கேருந்து வர்றதுக்கு டைம் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் வித்தியாசம் தான். இங்கேருந்து 5 மணி நேரம் வித்தியாசம். இந்தியா கணக்கு எடுத்திங்கன்னா இங்கேருந்து 2.5, இங்கேருந்து 2.5, அதுவும் கரெக்டாக ரவுண்டு வந்துடும். அப்புறம் வந்து சிங்கப்பூர் சிங்கம் இருக்குது இந்த நாட்டில் பேரில். இந்த சிங்கத்தில் இங்கே கத்தி இருக்குது, இங்கே 2 கத்தி இருக்குது, சரிங்களா? அப்புறம் சவுதி பேர் கேட்கும்போது அப்போ இந்தியாவில் எங்கே டிஎன்ஏ? சவுத் இந்தியா.